என்ன சொல்றாரு தெரியுமா? என் மகனே, இதுதான் ஆரம்பம். இதுதான் ஆரம்பம். நம்ம நினைக்கிறோம் ரட்சிப்புல நமக்கு கிருபை கிடைச்சிச்சு, நம்மள ரட்சிக்கப்பட்டாரு, முடிஞ்சிச்சுன்னு இல்லை. இதுதான் ஆரம்பம், கிருபையின் ஆரம்பம். அதுக்கு தான் இந்த கிருபைக்கு பேர் நம்ம சொல்லும் போது பப்ளிங் கிரேஸ்ன்னு. இது பொங்கி வருகிற கிருபை. இந்த கிருபைக்கு முடிவே கிடையாதுங்க. இந்த கிருபை வந்துகிட்டே இருக்குங்க. இந்த கிருபையின் உலகத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா உங்களை ரட்சித்ததோடு இல்லை, ஒரு கடல் அலைகள் எப்படி ஓய்வதிலையோ அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் கடவுள்கிட்ட இருந்து அந்த கிருபை வரணும், வந்துக்கிட்டே இருக்கிற அளவுக்கு உன்னை செலக்ட் பண்ணியிருக்கிறார். கடவுளுடைய கிருபை வந்துக்கிட்டே இருக்கும், உனக்கு விடவே விடாது. உன் மேலே வந்துக்கிட்டே இருக்கும்ப்பா கிருபை. நீ ரட்சிக்கப்பட்டு முடிந்ததுன்னு நினச்சிடாத. பேதுரு என்ன சொல்கிறாரு தெரியுமா? உங்களுக்கு கிருபை பெருகுவதாக, மல்டிப்ளைட், வளர்ந்துக்கிட்டே போவோம் இந்த கிருபை. நீ ரட்சிப்போடு தான் கிருபை முடிஞ்சிச்சுன்னு நினச்சியா? இல்லைப்பா, நீ இன்னும் ஒன்றுமே பார்க்கல கிருபை. அது